வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள், கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தனில் கமர்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம் என்று சொல்றான். தமிழ் தாண்டா என் மூச்சு, அதாண்டா என் உயிர் என்று பாடுறான். அந்த தமிழை காப்பதற்காக நாங்கள் உறுதியாக வெல்வோம், உறுதியாக வெல்வோம். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறு தேவினேய பாவாணர். எங்கள் தமிழ் மீட்சியுற, எங்கள் தமிழர் எழுச்சியுற நாங்கள் உறுதியாக வெல்லுவோம், உறுதியாக வெல்லுவோம். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க, புலியென செயல் செய்ய புறப்படு வெளியில். நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே, சிம்புட் பறவையே சிறகை விரி எழு. சிங்க இளைஞரே திருப்பு முகம் திறவிழி. இங்கு நாட்டிற்கு இனிகளதை ஆட்சியா? கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கன்பார் எனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு என்கிற. புகழ்ச்சி நேர்ந்தால் இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும், புகழ்ச்சியை எம் பூனாம் என்றும் வழியம் ஆண்ட வண்டவில் மரபே கையிருப்பை காட்ட எழு என்கிறார். சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற எம்முயிர் தமிழ் மொழியை மீட்க 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்ட தமிழர் தேசியனத்தின் தாய்மொழியை மீட்க காக்க நாங்கள் உறுதியாக வெல்லுவோம், உறுதியாக வெல்லுவோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோங்கிறான் பெரும்பாவளன் பாரதி. ஆனால் நிலைமை என்ன? ஆம் பாரதி, எங்கேயும் காணோம் என்று சொல்லுகிற அளவிற்குத்தான் தமிழ் மொழி ஆகிவிட்டது. தமிழில் தமிழ் பிள்ளைகள் பெயர் தாங்குவதில்லை. தமிழில் வர்த்தக பலகைகள், விளம்பர பலகைகளில் தமிழில் பெயர்கள் எழுதப்படுவதில்லை. இது எவ்வளவு பெரிய அவலம்! மணக்க வரும் தென்றலிலே குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பிரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று பாடுகிறார் புரட்சி பாவலர். அவர் பாடி எவ்வளவு காலமாயிட்டது? நாடு தமிழ்நாடு, ஆனால் தமிழருக்கும் தமிழுக்கும் இது சுடுகாடு என்பதை அன்பு தமிழ் சொந்தங்கள், என் அருமை தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையை மாற்றுவதற்காக நாங்கள் உறுதியாக வெல்லுவோம், உறுதியாக